எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் லதா பேசுகிறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது லட்டோஸ் கிச்சன். இது மழை சீசனில் ரொம்ப எல்லாருக்கும் கோல்டு பிடிக்கும். அந்த கோல்டுலேருந்து நம்ம ரிலீஃப் ஆகிறதுக்கு ஒரு கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் வீட்லேயே முளைச்ச செடியிலேருந்து பறிச்சிட்டு வந்தேன். இது வந்து கற்பூரவள்ளி, இது வந்து புதினா, இது துளசி, கொஞ்சம் இஞ்சி சீவி வச்சுருக்கேன், ஒரு 5-6 பல்லு பூண்டு, மிளகு, ஜீரகம், பனைவெல்லம் எல்லாம் ரெடியாக பண்ணி வச்சுருக்கேன். கேஸ் பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பாத்திரம் வச்சு ஒரு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கேஸ் ஆன் பண்ணணும். இல்லைன்னா அந்த பாத்திரம் வந்து அடி பிடிச்ச வாசனை வரும். தண்ணி லேசாக சூடாகட்டும். அதுக்குள்ளே பூண்டுலாம் நம்ம தட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம தட்டி போடும்போது நல்லா அதுலேருந்து சாறு நல்லா இறங்கும், கஷாயமும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தட்டி வச்ச ஒன்று அதை சுடு தண்ணியில் போடலாம். கற்பூரவள்ளி ஒரு 5-6 இலை, புதினா கொஞ்சம், துளசி இலை கொஞ்சம், இஞ்சி ஒரு துண்டு அப்படின்னு நான் தட்டினது, ஒரு 5-6 பல்லு பூண்டு, இதுவும் சும்மா லேசாக தட்டி போகணும். நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போதே நல்லா கமகமான ஒரு வாசனை வரும். அந்த வாசனையே நமக்கு அப்படியே ரிலீஃபாக இருக்கும். இந்த மழையில் நம்ம தண்ணியில் கை வைக்கும்போது பாத்திரம் கழுவோம், துணி துவைப்போம், அந்த மாதிரி வேலைலாம் செய்யும்போது நமக்கு அப்படியே சில்லுன்னு இருக்கும் கை காலெல்லாம். அப்போ என்ன பண்ணலன்னா இந்த மாதிரி நம்ம குடித்தோம்னா நம்ம தொண்டைக்கும் கொஞ்சம் நல்லா இதமாக இருக்கும், தொண்டை கரகரப்பு எல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த இலையில் இருக்க சாரெலாம் இறங்கி தண்ணி கலரே அப்படியே சேஞ்ச் ஆகுது. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு பொடி, பெரியவங்க குடிக்கும்போது அப்படியே வடிகட்டி குடிக்கலாம். தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். சின்ன பசங்க குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி பனைவெல்லம் கொஞ்சம் சேர்த்து கலந்து கொடுத்தா நல்லா குடிச்சிருவாங்க. கொஞ்சமாக பனைவெல்லம் சேர்க்குறேன். நல்லா வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து வடிகட்டிடலாம். இந்த மாதிரி வடிகட்டும் போது நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சில்வரில் வடிகட்டினோம்னா ரொம்ப நல்லது. இந்த மழையில் நமக்கு வர கோல்டை சரி பண்ணுற கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வந்து 6 வயசு பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி இருக்க குழந்தைங்களாம் வெறும் கற்பூரவள்ளி இலையை மட்டும் கசக்கி அந்த சாறு மட்டும் பாலில் கலந்து கொடுங்க. பெரியவங்களும் நல்லா சாப்பிட்லாம். இந்த மாதிரி கஷாயம் நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம்.